மதுரை. பாண்டியர் குதிரை குளம்படியும் துள் பறக்கும் இளைஞர் சிலம்படியும் மதி தோண்டிய புலவர் சொல்லடியும் இளம் தோகை மாகம் மெல்லடியும் மயங்கி ஒளித்த மாமதுரை. இது மாலையில் மல்லிகை பூமதுரை. நீண்டு கிடக்கும் வீதிகளும் வான் நிமிர்ந்து முட்டும் கோபுரமும் ஆண்ட பரம்பரை சின்னங்களும் தமிழ் அழுந்த பதிந்த சுவடுகளும் காண கிடைக்கும் கலைமதுரை தன் கட்டுக்கோப்பால் இளமதுரை. தென்னவ நீதி பிழைத்ததனால் அது தெரிந்து மரணம் மலைத்ததனால் கண்ணகி திரிகி எரிந்ததனால் அவள் கந்தக உலையில் எரிந்ததனால் நீதி கெஞ்சிய தென்மதுரை இன்று ஜாதி கெஞ்சும் தென்மதுரை. தமிழை குடித்த கடலோடு நான் தழுவேன் என்றே சபதமிட்டே அமிர்தம் பரப்பும் வையநெதி நீர் ஆளி கலப்பது தவிர்ப்பதனால் மானம் எழுதிய மாமதுரை இது மரபுகள் மாறா வேல்மதுரை. மதுரை தாமரை பூவென்றும் அதன் மலர்ந்த இதழை தெருவென்றும் இதழில் ஒட்டிய தாதுக்கள் அவை எங்குடி மக்கள் திரளென்றும் பரிபாடல் பாடிய மாமதுரை வட மதுராபுரியிலும் மேல்மதுரை. மீசை வளர்த்த பாண்டியரும் பின் கலப்பரர் பல்லவர் சோழர்களும் மண் ஆசை வளர்த்த அந்நியரும் அந்த அந்நியரில் சில கண்ணியரும் ஆட்சி புரிந்த தென்மதுரை மீன் ஆட்சியினால் இது பெண்மதுரை. மண்ணை திருட வந்தவனே தம் வயிற்று பசிக்கு வந்தவனே செம் பொன்னை திருட வந்தவனே ஊர் பொசுக்கி போக வந்தவனே தன் சேயாய் மாற்றிய தாய்மதுரை அவர் தாயாய் வணங்கும் தூய்மதுரை. அரபு நாட்டு சுண்ணாம்பில் கரும்பு அரைத்து பிழிந்து சாருற்றி மரபு கவிதை படைத்தல் போல் மண்டபம் திருமலை கட்டியதால் கண்கள் மயங்கும் கலைமதுரை இது கவிதை தமிழின் தலைமதுரை. போட்டி வளர்க்கும் மன்றங்களும் எழும் பூசை மணியின் ஓசைகளும் நெஞ்சை நீட்டி முழங்கும் பேச்சொலியும் நெஞ்சை நிறுத்தி போகும் மலையொலியும் தொடர்ந்து கேட்கும் எழில் மதுரை கண் தூங்காதிருக்கும் தொழில் மதுரை. நெஞ்சு வறண்டு போனதனால் வைகை நேர்வோடாக ஆனதனால் நெஞ்சு வறண்டு போனதனால் வைகை நேர்வோடாக ஆனதனால் பஞ்சம் பிழைக்க வந்தோர் நதியை பட்டா போட்டு கொண்டதனால் முகத்தை இழந்த முதுமதுரை பழைய மூச்சில் வாழும் பதிமதுரை.